வெல்கம் டு பிரதி பேபிஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைக்கு இருக்க சளி இருமலை ஒரே நாளில் குறைக்க ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற லேட்டஸ்ட்டு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ஸோ தட் நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். குழந்தைக்கு சளி பிடிச்சிருந்தா அவங்க சரியாக பால் குடிக்க மாட்டாங்க, சாப்பாடும் சாப்பிட மாட்டாங்க, தூங்கவும் மாட்டாங்க, டிஸ்டர்ப் ஆகி அழுதுகிட்டே இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் கஷ்டமாக இருக்கும். பேபிக்கு ஒன்ஸ் கோல்டு வந்துடுச்சுன்னா அது சரியாக மினிமம் 5 டேஸ்னாலும் ஆகும். நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற ஹோம் ரெமெடியை உங்கள் பேபிக்கு கோல்டு இருக்க டைமில் ட்ரை பண்ணிங்கன்னா அவங்களோட கோல்டு ஒரே நாள்லே குறைஞ்சிடும், சளி சரியாகிடும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேபியோட கோல்ட் அண்ட் காஃபை ஒரே நாளில் சரி செய்ய நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறது இந்த வெத்தலை தான். ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த ஹோம் ரெமெடிக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது தேங்காய் எண்ணெய் தான். ஸோ இந்த வெத்தலையில் தேங்காய் எண்ணெயை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரிஜினல் செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிசல்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை செக்கே நல்லா இல்லை, கடையில் கிடைக்கிற எண்ணெய் தான் இருக்குது, அதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெத்தலையில் தேங்காய் எண்ணெயை நல்லா ஃபுல்லாக தடவிட்டு விளக்கில் காமிச்சு ஹீட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம விளக்கில் வாட்டி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்மளோட 2 கையாலையும் தேங்காய் எண்ணெய் தடவின அந்த வெத்தலையை பிடிச்சிக்கிட்டு விளக்கில் காமிச்சு அதை வாட்டி எடுங்க. விளக்கோட அந்த ஹீட்லேயே இது வாட்டினாலே போதும். வெத்தலையை முன்னாடி பின்னாடின்னு நல்லா ஃபுல்லாக விளக்கில் காமிச்சு வாட்டி எடுத்துக்கோங்க. இந்த வெத்தலையை கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்தளவுக்கு ஆனதுக்கப்புறம் குழந்தையோட நெஞ்சில் வச்சுடுங்க. வெத்தலையை நீளமாக வைக்காமல் பேபியோட 2 நெஞ்சும் கவர் ஆகிற மாதிரி அகலமாக வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் குழந்தையோட நெஞ்சில் ஒரு 20 மினிட்ஸ் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வச்சுக்க வேணாம். அண்ட் மெயினாக குழந்தை தூங்கும் போது தான் இந்த ஹோம் ரெமெடி நம்ம அவங்களுக்கு யூஸ் பண்ணணும். குழந்தை முழிச்சிருக்கும் போது இந்த ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணோன்னா அவங்க அதை 20 மினிட்ஸ் வச்சுக்க மாட்டாங்க. ப்ளஸ் ரிசல்ட்டும் அந்தளவுக்கு இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். குழந்தை முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம இந்த ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணோன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ குழந்தை தூங்குனதுக்கப்புறம் வெத்தலையில் தேங்காய் எண்ணெயை நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு விளக்கில் அதை காமிச்சிட்டு கை பொறுக்கிற சூடு வந்த உடனே அவங்களோட நெஞ்சில் வச்சுருங்க. 2 நெஞ்சம் கவர் ஆகிற மாதிரி வச்சுடுங்க. ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் இதை வச்சாலே போதும். 20 மினிட்ஸ்க்கு மேலே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த வெத்தலையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். வெத்தலை குழந்தைக்கு இருக்க சளியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிடும். வெத்தலையோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகியிருக்கும், அதை நம்ம பார்க்கலாம். இந்த ஹோம் ரெமெடி மெயினாக 0 to 6 மந்த் பேபிக்கு. ஏன்னா நம்ம அவங்களுக்கு எந்த ஒரு ஹோம் ரெமெடியோ இல்லை மருந்தோ இன்டேக் கொடுக்கக்கூடாது. ஸோ அதுக்கு பதிலாக தான் இந்த மெத்தட் நம்ம அவங்களுக்கு யூஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா அவங்க நைட்டு சரியாக தூங்கவே மாட்டாங்க. அதுக்கு என்னோட ஒரு சின்ன டிப் என்னென்னா, குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் நீங்கள் அவங்களுக்கு பேபி ரப் யூஸ் பண்ணலாம். விக்ஸ் பேபி ரப்னு இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்குனே வந்து ஸ்பெஷலானது. இந்த பேபி ரப்பை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, குழந்தைக்கு கோல்டு இருந்ததுன்னா அவங்க சரியாக தூங்க மாட்டாங்க, நைட்டில் அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மூக்கெல்லாம் அடைச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மூச்சு விடுறதுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தூங்காமல் அழுதுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா என்னோடய பாப்பாவும் இப்படி தான். அவங்களுக்கு கோல்டு காஃப் இருந்ததுன்னா மூக்கு ரொம்ப அடைச்சிக்கிச்சுன்னா நைட்டு தூங்கவே மாட்டா பாப்பா. நான் என்ன பண்ணுவேன்னா இந்த பேபி ரப் வந்து பக்கத்துலேயே வச்சுப்பேன் தூங்கும்போது. குழந்தை அழும்போது நான் என்ன பண்ணுவேன், இந்த பேபி ரப் எடுத்து கொஞ்சமாக அவங்களோட மூக்குலையும் தொண்டையில் அதுக்கப்புறம் நெஞ்சில் நீங்கள் 3 இடத்துல மட்டும் அப்ளை பண்ணி விடுங்க. கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்டாலே போதும். அடுத்த ஒரு 5 மினிட்ஸ்லேயே குழந்தைக்கு வந்து இமீடியட்டாக அந்த மூக்கு அடைச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சரியாயிடும். 5 மினிட்ஸ் தான், கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிங்கனாலே தெரியும். குழந்தை அதுக்கப்புறம் அமைதியாக தூங்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தை எப்போ கோல்டு காஃப் இருக்கும்போது நைட்டு சரியாக தூங்கலை, அவங்க டிஸ்டர்ப் ஆகி அழுதுகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு மூச்சோட சிரமமாக இருக்குன்னா நீங்கள் அவங்களுக்கு இந்த பேபி ரப் யூஸ் பண்ணலாம். இது வந்து மெயினாக குழந்தை வந்து நைட்டு தூங்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது இல்லாமல் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த வெத்தலை ஹோம் ரெமெடியும் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வெத்தலை ஹோம் ரெமெடி நம்ம யூஸ் பண்ணுறதுனால குழந்தையோட நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் அந்த வெத்தலை எடுத்துரும். ஸோ குழந்தைக்கு ஒரே நாளில் கோல்டு காஃப் குறையிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் இது போல் நிறைய பேபி ஃபுட் அண்ட் பேபி கேர் டிப்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.